அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம்னா, ரெண்டு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் யூபிஎஸ்சிலேருந்து வந்திருக்கு. அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து. ஒன்று பார்த்தீங்கன்னா சிடிஎஸ் எக்ஸாம், கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்டிஏ அண்ட் என்ஏ, அதாவது நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி அண்ட் நேவி அகாடமி எக்ஸாம்ஸ். இது ரெண்டுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது மிக முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இதுதான் வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் வந்துட்டு ஆஃபீஸர் ரேங்க்குக்கு செலக்ட் பண்ணுற எக்ஸாம்ஸு. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படித்து தெரிஞ்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இதை பற்றின அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட இளைஞர்கிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு சில பேரை தவிர. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க முழுசாக நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போய் பார்ப்போம். போஸ்ட் டேட் 22/12/2021 யூபிஎஸ்சி வந்து சிடிஎஸ் எக்ஸாம் 2022க்கு வந்து 341 போஸ்ட், அதாவது 341 போஸ்ட்டுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி, அப்புறம் டிகிரியில் இன்ஜினியரிங் முடித்தவங்க வந்துட்டு அப்ளை பண்ணலாம். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்துட்டு 04/2022. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 11/1/2022. நீங்கள் லிங்க் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். நான் வந்து முதல்ல ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். காரணம் என்னென்னா, இது வந்து 71 பேஜ் இருக்குது நோட்டிஃபிகேஷனு. ஸோ சில முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக முதல்ல ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிடிஎஸ் எக்ஸாம், கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீஸ் எக்ஸாம் பற்றி பார்ப்போம். நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து கமிஷன்ஸோட வெப்சைட் வந்து upsc.gov.in. இதுதான் வந்து கமிஷன் வெப்சைட்டு. சரி, இப்போ சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம். ஹவு டு அப்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு upsc.online.nic.inல தான் போய் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்புறம் ப்ரீஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அப்பெண்டிக்ஸ் 2A கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து விட்ராவல் ஆஃப் அப்ளிகேஷன் வந்துட்டு அப்பெண்டிக்ஸ் 2Bல வந்து அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒன் ஃபோட்டோ ஐடி வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டோ, ஓட்டர் கார்டோ, பேன் கார்டோ, பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ், எனி அதர் ஃபோட்டோ ஐடி கார்டு இஷ்யூட் பை ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இருக்குல்ல. அதில் நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது அந்த ஃபோட்டோ ஐடியை ஸ்கேன் பண்ணி அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த ஃபோட்டோ ஐடி தான் வந்து உங்கள் ஆல் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கும் அவங்க கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த ஃபோட்டோ ஐடி வந்து நீங்கள் உங்களுக்கு மேலே சொல்லியிருக்கிறதுல வந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷனோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 11 ஜனவரி 2022. அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் வித்ட்ரா பண்ணுற டைமிங் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. 18/1/2022 24/1/2022 நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு அட்மிட் கார்டு வந்துட்டு 3 வீக்ஸ் பிஃபோர் த கமென்ஸ்மெண்ட் ஆஃப் தி எக்ஸாமினேஷன், அதாவது எக்ஸாம் நடக்கிற 3 வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா upsc.gov.in. இந்த வெப்சைட்டில். அப்புறம் நீங்கள் முக்கியமாக யூஸ் பண்ண தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பிளாக் பால் பெனில் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதணும். அதே மாதிரி ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ் 3ல கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற அப்பெண்டிக்ஸ் 3ல அதே அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே அவங்களே வந்து பிளாக் இதில் வந்துட்டு ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, கேண்டிடேட்ஸ் ஆர் ரெக்வயர்ட் டு அப்ளை ஆன்லைன் அட் அந்த upsc.online.nic.in ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து எக்ஸாம் எப்போ கண்டக்டட் பை அப்படின்னு என்ன டேட் சொல்லியிருக்காங்கன்னா 10th April 2022. சரிங்களா? அது எதுக்கெல்லாம் இந்த எக்ஸாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் மிலிட்டரி அகாடமி டேராடூன் அவங்க வந்து 100 வேகன்சிக்கு. அதே மாதிரி வந்து இந்தியன் நேவல் அகாடமி எலிமலா அது வந்துட்டு 22 வேகன்சிக்கு. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் அகாடமி ஹைதராபாத் ஃப்ரீ ஃப்ளையிங் அதுக்கு வந்துட்டு 32 வேகன்சிக்கும். அப்புறம் ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி சென்னை அதில் வந்து 170 வேகன்சி வந்து இது வந்து மென்க்கு. அதே மாதிரி ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி சென்னையில் பார்த்தீங்கன்னா உமனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 17 வேகன்சின்னு சொல்லிட்டு மொத்தம் 341 வேகன்சிக்கு வந்துட்டு இந்த சிடிஎஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா a candidate is required to specify clearly அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது ஃபார் விச் நீங்கள் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத. அதே சமயம் as many preference நீங்கள் வந்துட்டு as he wishes, அதாவது நீங்கள் உங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மென் கேண்டிடேட்டுக்கு சொல்லியிருக்காங்க. பட் சின்ஸ் உமன் கேண்டிடேட்ஸ் ஆர் எலிஜிபிள் ஃபார் ஓடிஏ ஒன்லி, உமன்ஸ் வந்து நீங்கள் ஓடிஏக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்.
அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா முக்கியமானது என்ன இடத்துலையா, சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன் நம்ம ஊரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு சென்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சென்னை, இன்னொன்று வந்து கோயம்புத்தூர். அப்புறம் அப்படியே கீழே வாங்க, வேறு என்ன முக்கியமாக இருக்குது, கண்டிஷன்ஸ் ஆஃப் எலிஜிபிலிட்டி, அதாவது நேஷ்னாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்மேரிடு, நீங்கள் அன்மேரிடாக இருக்கணும். அதே மாதிரி சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். அப்புறம் ஏ சப்ஜெக்ட் ஆஃப் நேபாள் ஆர் ஏ பர்சன் ஆஃப் இந்தியன் ஒரிஜின் அந்த மாதிரி சொல்லிட்டு 213 வந்துட்டு சிட்டிசன் இல்லாமல் ஆனால் இங்கேருந்து வந்து செட்டிலிங் இன் இந்தியாவில் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு அந்த கவர்மெண்ட்டில் பை த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட் இருந்தால் அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த கேட்டகரிக்குன்னா சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அந்த ஃபர்ஸ்ட் ஒன் கிடையாது, செகண்ட் ஒன் சப்ஜெக்ட் ஆஃப் நேபாள், அந்த தேர்ட் வந்துட்டு ஏ பர்சன் ஆஃப் இந்தியன் ஒரிஜின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே. இந்த இதில் வந்து இப்போ வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இங்கே ஏஜ் லிமிட்டு, செக்ஸ் அண்ட் மேரிட்டல் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா ஃபார் ஐஎம்ஏ வந்துட்டு, அதாவது அன்மேரிடு மேல், சரிங்களா, அவங்க எப்போ பிறந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 ஜனவரி 1999 1 ஜனவரி 2004 உள்ளே பிறந்திருக்கணும். அதே வந்து இந்தியன் நேவல் அகாடமிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதே அன்மேரிடு மேல் பார்த்தீங்கன்னா 2 ஜனவரி 1999 1 ஜனவரி 2004, அதாவது ஐஎம்ஏவுக்கும் இந்தியன் நேவல் அகாடமிக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த அந்த டேட் ஆஃப் பர்த் எப்போ இருக்கணும்னு. ஆனால் ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 20 to 24 இயர்ஸ் அஸ் ஆன் 1 ஜனவரி 2023, அதாவது நீங்கள் வந்து 2 ஜனவரி 1999 இருந்து 1 ஜனவரி 2003 பிறந்திருக்கணும். இந்த என்ன டிஃப்ரென்ஸ்னு பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்துட்டு 1 ஜனவரி 2004 கொடுத்துருக்காங்க, இதுக்கு ஐஎம்ஏக்கும் இந்தியன் நேவல் அகாடமிக்கும். பட் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கம்மி, அதாவது 1 ஜனவரி 2003 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேலிட் அது என்ன கமர்ஷியல் ஃபைட் லைசன்ஸு வந்து டிஜிஜிஎல் இஷ்யூ பண்ணது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 26 இயர் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஏர்ஃபோர்ஸ் அகாடமியில் சொல்லியிருக்கு, அந்த இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்னு வந்துட்டு அன்மேரிடு மேல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போ டேட் ஆஃப் பர்த் பிறந்திருக்கணும்னா நீங்கள் 2 ஜனவரி 1998 1 ஜனவரி 2004 பிறந்திருக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு உமனுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே டேட் தான் கொடுத்துருக்காங்க. 2 ஜனவரி 1998 1 ஜனவரி 2004 வரைக்கும் அந்த இதுக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். அப்புறம் கீழே வந்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து என்ன, உங்கள் மெட்ரிகுலேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் 10th மார்க் ஷீட் இருக்குது பார்த்தீங்கன்னா செகண்டரி ஸ்கூல் எக்ஸாமினேஷன் சர்டிஃபிகேட், அதில் என்ன இருக்கோ அதுதான் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதை கிளியராக பார்த்து மிஸ்டேக் பண்ணாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐஎம்ஏ அண்ட் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு வந்துட்டு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா போதும். அதே இந்தியன் நேவல் அகாடமிக்கு வந்து டிகிரி இன் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு வந்துட்டு டிகிரி ஆஃப் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி, நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா வித் ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ்னு வந்து நீங்கள் 10th + 2 வந்துட்டு ஃபிசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கணும், சரிங்களா. அதே மாதிரி ஆர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா நீங்கள் ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்படியே கீழே வர்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் ஹூ ஆர் ஸ்டடிங் இந்த ஃபைனல் இயர் படிக்கிறவங்களும் கேன் ஆல்சோ அப்ளை, சரிங்களா. அந்த ஃபைனல் செமஸ்டர் எழுதுகிறவங்க அவங்கெல்லாம் கூட அப்ளை பண்ணலாம், ஓகேவா. அது என்ன சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி candidates possessing professional and technical qualification which are recognized by government as equivalent to professional and technical degrees would also be eligible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரொஃபஷனல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்களும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆல்சோ எலிஜிபிள் ஃபார் த அப்ளை அப்படின்னு அப்ளிகேஷனுக்கு அட்மிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்படி கீழே வாங்க, ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ் 4 கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து நிறைய பேஜஸ் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பற்றி தான் இருக்குது. அது நீங்கள் தான் வந்துட்டு கரெக்டாக கோத்ரூ பண்ணி பார்த்துக்கணும். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபா ஃபீஸ், 200 ருபீஸ். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு. யாருக்கெல்லாம் எக்ஸாம்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபீமேல், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்லாம் வந்து ஃபீஸ் கிடையாது. மோட் ஆஃப் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் பை கேஷ் பே பண்ணலாம், இல்லைனா எஸ்பிஐயோட நெட் பேங்கிங் யூஸ் பண்ணலாம், அப்படின்னா விசா, மாஸ்டர், ரூபே, கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா நீங்கள் வந்து
பே பை கேஷில் யூஸ் பண்ண போகிறீங்க அந்த மோடுனா நீங்கள் வந்து அந்த பேஇன் ஸ்லிப் எப்போ பிரிண்ட் எடுக்க முடியும்னா பார்ட் 2 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதில் அந்த பேஇன் ஸ்லிப் வரும். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து எஸ்பிஐ பிரான்ச்சில் இருக்கிற கவுண்டரில் போய் நீங்கள் பே பண்ணணும். இது வந்து பே பை கேஷ் அந்த மோடுக்கு. அப்படி இல்லைனா நீங்கள் நெட் பேங்கிங்கு அந்த கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டு சொன்னாங்களோ அதில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அப்புறம் வேறு என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகன்ஸ் ஆர் அட்வைஸ் டு சப்மிட் ஒன்லி சிங்கிள் அப்ளிகேஷன். சரிங்களா, ஒரு அப்ளிகேஷன் தான். ஹவவர் இஃப் டியூ டு எனி அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன், அதாவது ஏதாவது எரர்னால அந்த மாதிரினா நீங்கள் தெரியாதனமாக 2 அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருந்தாலும் அதில் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னா, தட் அப்ளிகேஷன் வித் த ஹையர் ஆர்ஐடி, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி இருக்குல்ல, இஸ் கம்ப்ளீட் இன் ஆல் ரெஸ்பெக்ட் லைக் அப்ளிகேஷன் டீடைல்ஸ், எக்ஸாமினேஷன் சென்டர், ஃபோட்டோகிராஃப், சிக்னேச்சர், ஃபீ எக்ஸெட்ரா. அது வந்துட்டு the applicants who are submitting multiple applications should note that only the applications with higher RID shall be entertained by the commission and fee paid against one RID shall not be adjusted against any other RID. அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபீ பெய்டு அகைன்ஸ்ட் ஒரு ஆர்ஐடிக்கு நீங்கள் பண்ணியிருக்கிற ஃபீயை வந்துட்டு இன்னொரு ஆர்ஐடியில் வந்துட்டு, ஆர்ஐடி என்னென்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி வந்துட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க கீழே வந்தீங்கன்னா, அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் ஆர் அட்வைஸ் டு கீப் ரெடி. என்னது அது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸும் வந்துட்டு லைக்லி டு பி இந்த எக்ஸாம் ரிசல்ட் மே மாதம் வந்துடும், அதுக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கீழே என்னென்ன டாக்குமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன், அதாவது செகண்டரி ஸ்கூல் எக்ஸாமினேஷன் சர்டிஃபிகேட், அதான் 10th மார்க் ஷீட்டு. அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி, ப்ரொவிஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் ஆர் மார்க் ஷீட்டு. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரிஜினலையும் ரெடியாக வச்சுக்கணும், ஒரு செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன சொல்கிறாங்க கீழே பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இதுதான், கேண்டிடேட்ஸ் who have not yet qualified the final year degree examination must carry with them a certificate in original from the principal of the college institution stating that the candidate has appeared is appearing at the final year degree examination சொல்லியிருக்காங்க. அப்படி அதாவது என்னென்னா, நீங்கள் ஃபைனல் இயர் எழுதுகிறவங்களும் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலான்னு சொன்னாங்கல்ல, ஸோ நீங்கள் வந்து அந்த இன்ஸ்டியூட்டோ இல்லை காலேஜில் இருக்கிற பிரின்சிபல்கிட்டருந்து ஒரிஜினல் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு, அதாவது நான் இவர் அப்பியர் ஆகிருக்காரு இல்லைனா அப்பியர் ஆகிட்டு இருக்கு, அப்பியரிங் ஆகிறாரு அப்படின்ற அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. Candidates who do not carry the above certificates with them while going to the service selection centers shall not be allowed to appear for the SSB interview. அவங்க சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகலன்னா அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க எஸ்எஸ்பி இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நிறையா இருக்குது. அப்படி கீழே வந்தோம்னா வேறு என்ன முக்கியமானது பார்த்தீங்கன்னா, அதாவது கேண்டிடேட் இந்த வித்தின் 3 weeks பிஃபோர் த கமன்ஸ்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்குள்ளே அட்மிட் கார்டு நீங்கள் ரிசீவ் பண்ண முடியலைன்னா ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அது சம்மந்தமான குவைரியோ இல்லை டவுட்டோ நீங்கள் கேட்டு அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. வேறு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஆல் கம்யூனிகேஷன்ஸ் டு த கமிஷன், அதாவது ஆர்மி ஹெட் குவார்ட்டர் should invariably contain the following particulars. என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா, நேம் அண்ட் இயர் ஆஃப் த எக்ஸாமினேஷன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி ஆர்ஐடி, ரோல் நம்பர் இஃப் ரிசீவ்டு இருந்துச்சுன்னா, அப்புறம் வந்துட்டு நேம் ஆஃப் கேண்டிடேட் இன் ஃபுல் அண்ட் இன் பிளாக் லெட்டர்ஸில் நீங்கள் வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்புறம் 5வது என்ன பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட் போஸ்டல் அட்ரஸ் அஸ் கிவன் இந்த அப்ளிகேஷன் வித் டெலிஃபோன் நம்பர் இஃப் எனி. ஓகேவா, இது 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா, இங்கே candidates who qualify in the written exam and given their first choice as army are required to register themselves on the recruiting directorate website. என்ன வெப்சைட்னா www.joinindianarmy.nic.in in order to enable them to receive call up information for SSB interview. Those candidates who have already registered on the recruiting directorate website are advised not to register again. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமில் குவாலிஃபை ஆகிருக்கீங்களோ அவங்களாம் வந்து இந்த வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா, உங்களை வந்து எஸ்எஸ்பி இன்டர்வியூ கால் அப் பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க இங்கே, 2 ஸ்டேஜ் செலெக்ஷன் ப்ரொசீஜர் பேஸ்ட் ஆன், ஒன்று வந்து சைக்கலாஜிக்கல் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு அண்ட் இன்னொன்று வந்து இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டு. இது 2 ஸ்டேஜ் எடுத்துட்டாங்க. அந்த இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, ஆல் த கேண்டிடேட்ஸ் வில் பி புட் டு ஸ்டேஜ் 1 டெஸ்ட் ஆன் ஃபர்ஸ்ட் டே. சரிங்களா,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி தோஸ் கேண்டிடேட்ஸ் ஹூ குவாலிஃபை அட் ஸ்டேஜ் 1 வில் பி அட்மிட்டட் டு த செகண்ட் ஸ்டேஜ் ரிமைனிங் டெஸ்ட் அண்ட் ஆல் தோஸ் ஹூ ஃபெயில் டு பாஸ் த ஸ்டேஜ் 1, அதாவது நீங்கள் ஸ்டேஜ் 1ல் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வேறு எது ஸ்டேஜ் 2க்கு நீங்கள் போக முடியாது, ரிட்டன் நீங்கள் அதாவது வில் பி ரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஒன்லி தோஸ் கேண்டிடேட் ஹூ குவாலிஃபை அட் ஸ்டேஜ் 2 வில் பி ரெக்வயர்ட் டு சப்மிட் ஃபோட்டோ காப்பி. அது என்ன சொன்னாங்க, அந்த மெட்ரிகுலேஷன் அதான் 10th மார்க் ஷீட்டு, இந்த டிகிரி சர்டிஃபிகேட்லாம் அது எப்போனா நீங்கள் ஸ்டேஜ் 2வும் நீங்கள் கிளியர் பண்ணியிருந்தா தான், குவாலிஃபை பண்ணியிருந்தா தான். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே வாங்க, வேறு என்ன இருக்குது வருவோம். இவ்வளோ பேஜஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே நிறைய இருக்குது. அப்பெண்டிக்ஸுக்கு வந்தாச்சு. இதில் ஃபஸ்ட்டு அப்பெண்டிக்ஸ் ஒன்று வந்துட்டு இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். அதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் மிலிட்ரி அகாடமி, இந்தியன் நேவல் அகாடமி, ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, ஜென்ரல் நாலேஜ், எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸு எல்லாமே 100 மார்க்குக்கு, மொத்தம் 300 மார்க்கு. அதே வந்து ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமிக்கு எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஜென்ரல் நாலேஜ் தான் 2 100 மார்க்கு, மொத்தம் 200 மார்க்குக்கு 200 மார்க்ஸ். சரிங்களா? கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் ஒன்லி. சரியா? அப்புறம் அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸாமோட சிலபஸ் எதுலேருந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்புறம் அப்பெண்டிக்ஸ் 2A அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்பெண்டிக்ஸ் அதெல்லாம் வந்துடும். ஸோ நம்ம இதில் கடைசியாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா லாஸ்ட்டாக அப்பெண்டிக்ஸ்லாம் முடிச்சு கீழே வரும்போது என்ன முக்கியமாக இருக்குது, இங்கே வந்தாச்சு. அதாவது அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்துட்டு மேலே அத்தனை பேஜ் கொடுத்துருக்காங்கல்ல, அதுவே இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் www.joinindianarmy.nic.in வந்து ஆர்மியோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸையும், joinindiannavy.gov.in வந்துட்டு நேவியோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸையும், அதே மாதிரி கேரியர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்.cdac.in வந்துட்டு ஏர்ஃபோர்ஸோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பற்றியும் நீங்கள் அந்த வெப்சைட்லேயும் இருக்குது தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த டேட்டூ குத்தி இருக்கிறது கூட வந்துட்டு நீங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னா பர்மனெண்ட் பாடி டேட்டூஸ் ஆர் ஒன்லி பெர்மிட்டட் ஆன் இன்னர் ஃபேஸ் ஆஃப் ஃபோர் ஆர்ம், தட் இஸ் ஃப்ரம் இன்சைட் ஆஃப் எல்போ டு த ரிஸ்ட் அண்ட் ஆன் த ரிவர்ஸ் சைட் ஆஃப் பாம், பேக் சைட் ஆஃப் ஹேண்ட். சரிங்களா? பர்மனெண்ட் பாடி tattoos on any other part of the body are not acceptable and candidates will be barred from further selection அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த பர்டிகுலராக அவங்க மென்ஷன் பண்ணிக்கிற இடத்துல இருந்த டேட்டூ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள்னும் அதையும் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன இருக்குது முக்கியமாக, இங்கே அதுலேயே என்ன இருக்குன்னா அந்த செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன ரேங்க்கில், என்னென்ன லெவலில், எவ்வளோ பேமெண்ட்டு வரும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டைஃபன் வந்துட்டு நீங்கள் ட்ரைனிங்கில் இருக்கும்போது எவ்வளோ இருக்கும்னா ₹56,100, அதாவது 56,100 பர் மந்த் வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன அலவன்ஸ்லாம் இருக்குது, ஃப்ளைங் அலவன்ஸ், அதர் அலவன்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அலவன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஆஃப்டர் எல்லாமே கிளியர் பண்ணி வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பத்திரமா டவுன்லோட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தாலும் சரி, உங்களோட ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கேண்டிடேட்ஸ் ஃபைனலி செலக்டட் வில் அண்டர்கோ எ கோர்ஸ் ஆஃப் ட்ரைனிங் ஃபார் அபவுட் 18 months. சரிங்களா? கேண்டிடேட்ஸ் வில் பி என்ரோல் அண்டர் த ஆர்மி ஆக்ட் அஸ் ஜென்டில்மேன் கேடட்ஸ். ஜென்டில்மேன் கேடட்ஸ் வில் பி டெல்ட் வித் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மிலிட்ரி அகாடமி டேராடூன். ஓகேவா? அப்புறம் அப்படியே கீழே வாங்க. இங்கே ஒன்று சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, கேண்டிடேட் ஃபைனலி செலக்டட் ஃபார் ட்ரைனிங் அட் த இந்தியன் மிலிட்ரி அகாடமி. அதாவது இந்தியன் மிலிட்ரி அகாடமிக்கு நீங்கள் ஃபைனலாக செலக்ட் ஆகிருந்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அது எது பற்றி, எதில் த ஃபாலோயிங் அமௌண்ட் வித் கமாண்டன்ட் ஆன் அரைவல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணணும்னா பாக்கெட் அலவன்ஸ் ஒரு 1000, ஐட்டம் ஆஃப் க்ளோத்திங் அண்ட் எக்யூப்மெண்ட் ஒரு 2750, மொத்தம் 3750 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழே சில பேமெண்ட்லாம் பிரித்து சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க தெரிஞ்சு. சம் ஸ்காலர்ஷிப்புக்கெலாம் இவ்வளோ அமௌண்ட்டு பர் மந்த் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அதே மாதிரி வந்துட்டு இங்கே நீங்கள் வந்துட்டு என்னென்ன ரேங்க்கில் போவீங்கன்னு
லெஃப்டினன்ட்டா எப்போ இருப்பீங்கன்னா, ஆன் கம்ப்ளீஷன் ஆஃப் ட்ரைனிங் முடிக்கும்போது லெஃப்டினன்ட், அதுக்கப்புறம் 2 இயர்ஸில் கேப்டன், ஒரு 6 இயர்ஸில் மேஜர், 13 இயர்ஸில் லெஃப்டினன்ட் கர்னல், 26 இயர்ஸில் கர்னல். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எப்பப்போ இது அடுத்தடுத்த லெவலுக்கு போவீங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது எதுக்கு நேவி நேவி அகாடமியில் நீங்கள் அதே மாதிரி செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, இங்கே ஒரு அமௌண்ட்டு நீங்கள் வந்து இந்த டெபாசிட் பண்ணியிருந்தோம்ல முன்னாடி ஐஎம்ஏ பண்ணோம்ல, அது மாதிரி இதில் நீங்கள் ஓவரால் எவ்வளோ பேமெண்ட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 அமௌண்ட்டாக பிரித்து மொத்தமாக கீழே எவ்வளோ சொல்லியிருக்காங்க, கீழே இல்லை மேலேயே சொல்லிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ருபீஸ் 35,000 பாருங்கள், 35,000 நேவி அகாடமிக்கு நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா அது என்னென்ன நீங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு என்ன ரேங்க்கில் போவீங்க, அந்த எவ்வளோ கோர்ஸ் டைம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஒரு நிமிஷம் சொல்கிறேன். இங்கே கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நேவிக்கு வந்து 44 வீக்ஸு. அப்புறம் வந்துட்டு இந்த இதில் இங்கே பிரிச்சிருக்காங்க 6 மந்த்து அந்த மாதிரிலாம் என்னென்ன ரேங்க்கில் சப் லெஃப்டினன்ட் டெக்னிக்கல் கோர்ஸ் அந்த மாதிரி. ஸோ பார்த்துக்கோங்க தெளிவாக. கீழே அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வேறு என்ன, ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கும் அதே மாதிரி வந்துட்டு என்னென்ன டீட்டெயிலிங் ஆஃப் ட்ரைனிங் எல்லாமே பிரித்து கொடுத்துருக்காங்க. அவங்கள எவ்வளோ டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அவங்க எவ்வளோ ஸ்டைஃபண்ட் தருவோம் அப்படின்லாம் எல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து இதில் ரொம்ப கவனம் செலுத்தி படித்து பார்த்து தெரிஞ்சு நாலேஜபிளாக வச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கிளியர் ஃபோக்கஸில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டிங். ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸில் ஆஃபீஸர் கிரேடு. நம்மளில் நிறைய பேர் வந்துட்டு கிராமப்புறத்துலலாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்றதையே மறந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியலை. ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை. பார்ப்போம். இங்கே வந்துட்டு அதே மாதிரி ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே வந்து கோர்ஸோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா 49 வாரம், 49 வீக்ஸ். சரிங்களா. அப்புறம் இவங்களும் சம் அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணணும்னு கீழே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துருவோம். அது ஒரு 18,000 நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கணும் அந்த கமாண்டன்ட் ஆன் அரைவல் அப்படின்ற இதுக்குள்ளே. அது என்னென்னு அவங்களும் பிரித்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலி கீழே வந்தீங்கன்னா எல்லா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. பேஜ் 71 பேஜுக்கும் எல்லாத்தையும் கிளியராக படித்து இந்த சிடிஎஸ் எக்ஸாமுக்கு முழு நம்பிக்கையுடன் அப்ளை பண்ணி பாஸ் ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிஏ எக்ஸாம், சிடிஎஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் டிகிரி முடித்தவங்க பண்ணுறவங்க இல்லை. அதே மாதிரி என்டிஏ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 12th கிளாஸ் முடித்தவங்க 12th படிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் எப்படின்னு. இங்கே நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி அண்ட் நேவல் அகாடமி எக்ஸாம், அதுவும் UPSC.gov.in தான். சிடிஎஸ் எக்ஸாமுக்கும் என்டிஎஸ் எக்ஸாமுக்கும் எல்லா கண்டிஷன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் என்ன உங்களுக்கு சிடிஎஸ் எக்ஸாமுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதே தான். இங்கே என்ன விஷயங்கள் எல்லாம் மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு எதெல்லாம் சேம்னு பாருங்கள். அந்த வெப்சைட் சேமு, வித்ட்ரா பண்ணுறது, அப்புறம் ஒன் ஃபோட்டோ ஐடி, அது எல்லாமே வந்து சேம் தான். அட்மிட் கார்டுக்கும் 3 வீக்ஸு. எப்போ எக்ஸாம் நடத்துகிறோன்னு சொல்லியிருக்காங்க, 10th ஏப்ரல் 2022, 10 ஏப்ரல் 2022 வந்து இந்த ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ் விங்க்கு என்டிஏ எக்ஸாம். அதே பார்த்தீங்கன்னா நேவல் அகாடமி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 2nd ஜனவரி 2023 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பிரிச்சிருக்காங்க. என்டிஏ எக்ஸாமுக்கு வந்துட்டு ஆர்மிக்கு 208 வேகன்சி, நேவிக்கு 42, ஏர்ஃபோர்ஸுக்கு 92ன்னு. அதில் ஃப்ளையிங் 92, கிரவுண்ட் டியூட்டிஸ் 18, கிரவுண்ட் டியூட்டிஸ் நான் டெக்னிக்கல் 10ன்னு பிரிச்சிருக்காங்க. அதே நேவல் அகாடமிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 வேகன்சி, மொத்தமாக 400 வேகன்சி. அப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிடிஎஸ்ல சொன்ன மாதிரி தான் ஹஸ்பண்ட் ப்ரிஃபரன்சஸ். நீங்கள் வந்து உங்கள் ப்ரிஃபரன்ஸ் எத்தனை வேணால் கொடுத்துக்கலாம் அப்ளை பண்ணும்போதுன்னு சொல்லியிருக்காங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் சென்டர் அதே சென்னை, கோயம்புத்தூர் தான் சொன்ன மாதிரி, சிடிஎஸ்ல சொன்ன மாதிரி. அதே எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் தான் என்ன சிடிஎஸ்க்கு இருக்கோ அதே தான். இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஏஜ் லிமிட்டும் அந்த டேட் ஆஃப் பர்த் பிறந்தது வந்துட்டு இது மட்டும்தான் சிடிஎஸ்க்கும் இதுக்கும் மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா அதே அன்மேரிடு எப்போ பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 2nd ஜூலை 2003 1 ஜூலை 2006 உள்ளே பிறந்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே டேட் ஆஃப் பர்த் வந்து உங்கள் 10th மார்க் ஷீட்டை தான் கன்சிடர் பண்ணிப்பாங்க. கீழே வாங்க.
இங்கே எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஆர்மிவிங்க்கு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 12th கிளாஸ் பேட்டர்னில் 10+2 முடித்த மாதிரி பேட்டர்னில் இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் அண்ட் நேவல் விங்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா 12th கிளாஸ் பாஸ் வித் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் வந்து 10+2 பேட்டர்னில் படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஹூஆர் அப்பியரிங் நீங்கள் 12th முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், 12th ஃபைனல் அந்த வருஷம் அப்பியர் ஆகிறவங்களும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் நீங்கள் அந்த இன்டர்வியூக்கு வரும்போது வந்துட்டு இந்த ஒரிஜினல்ஸ் அந்த டூலி செல்ஃப் அட்டஸ்ட் எடுக்க ஃபோட்டோ காப்பிலாம் வந்துட்டு நீங்கள் யாருக்கு அனுப்பணும், படி ஃபீஸ் அதுக்கு சிடிஎஸ்சிக்கு 200 இதுக்கு 100. பட் மெத்தட் ஆஃப் பேமெண்ட்லாம் ரெண்டு ஒன்று தான், கேஷ், நெட் பேங்கிங்கு, மாஸ்டர் கார்டு அதே தான். அந்த பேயிங் ஸ்லிப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து கவுண்டரில் பே பண்ணுறது எல்லாமே ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸும் அதே மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி தான். வெப்சைட் பார்த்தீங்கன்னா அதே UPSC online.nic.in ஃபார் அப்ளை. அதே மாதிரி ஒன்லி சிங்கிள் அப்ளிகேஷன், எல்லாமே சேம். சிடிஎஸ்க்கும் என்டிஏக்கும் இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா the result of the written part of the examination is likely to be declared in the month of June 2022 ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, all candidates called for SSB interview must carry their original matriculation certificate or equivalent examination certificate to the service selection board. Originals will have to be produced by the candidates who qualify at the SSB interview. Soon after the interview, the originals will be written after verification. ஓகேவா, ஒரிஜினல் திரும்ப வெரிஃபிகே பண்ணிட்டு கொடுத்துருவாங்க, அந்த அட்டஸ்டட் காப்பி அவங்க வச்சுப்பாங்க. அப்புறம் இது எல்லாமே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான், அந்த சிடிஎஸில் பார்த்தா அதே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, வேறு ட்ராவலிங் அலவன்ஸ் பற்றி ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இஅட்மிட் கார்டு அந்த பர்டிகுலர் டைமில் ரிசீவ் ஆகலைன்னா அந்த ஃபோன் நம்பர்ஸு அதுவும் அதே தான், பார்த்துக்கோங்க. வேறு இந்த 5 பாயிண்ட்ஸ் 5 கண்டிஷன்ஸ் இம்பார்ட்டன்ட் சிடிஎஸ்க்கு பார்த்தாலும் அதே தான், இதுக்கும் அதே சேம் தான். அதான் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்க்கும் என்டிஏவுக்கும் வந்துட்டு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த ஏஜு குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு மாறுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா SSB interview for the candidates qualified in the written examination is likely to be held during the months of July to September 2022. அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஏர்ஃபோர்ஸில் வந்துட்டு இன் அடிஷன் டு த அபோவ் வில் ஹாவ் டு குவாலிஃபை கம்ப்யூட்டரைஸ்டு பைலட் செலெக்ஷன் சிஸ்டம் அப்படின்றது CPSSன்னு ஒரு இதில் வந்துட்டு நீங்கள் குவாலிஃபை ஆகணும்னு ஏர்ஃபோர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2 ஸ்டேஜ் செலெக்ஷன் ப்ரொசீஜர் தான். ஒன்று வந்து சைக்காலஜிக்கல் ஆப்டிடியூட் அண்ட் இன்டெலிஜென்ட் டெஸ்ட். அதே மாதிரி தான் இதில் பார்த்தோம்னா சிடிஎஸில் கம்பைன் டிஃபென்ஸ் சர்வீஸ் சேம் தான். ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு என்டிஏவுக்கும் சிடிஎஸுக்கும் அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் மாறும். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான். இங்கே அப்பெண்டிக்ஸ் வந்துருச்சு. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸு ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்டு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 900 மார்க்ஸ். மேக்ஸ் வந்து 300 அண்ட் ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட் வந்துட்டு 600. சரிங்களா, இது வந்துட்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான். ஸோ அந்த சிலபஸும் கொடுத்துருக்காங்க கீழே, சிலபஸும் அதே மாதிரி படித்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேஜஸில் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த சிடிஎஸில் பண்ண மாதிரியே மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்ன இருக்கணும் அப்படின்றத அப்படியே பார்த்துக்கோங்க. இங்கே கேண்டிடேட்ஸ் ஃபைனலி செலக்டட் ஃபார் ட்ரைனிங் அட் த அகாடமி வில் பி ரெக்வயர்ட் டு டெபாசிட். இங்கேயும் டெபாசிட் பண்ணணும் சில அமௌண்ட்டுகள். அது என்னென்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 29,338 ரூபாய் கேட்டிருக்காங்க. வேறு என்ன இருக்குது பார்த்துட்டோம். அப்புறம் அந்த ஒரு ஸ்காலர்ஷிப்புக்கும் மந்த்லி எவ்வளோ அப்படின்றதையும் சிடிஎஸில் சொன்ன மாதிரியே இதுலேயும் சொல்லியிருக்காங்க. வேறு இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பில் ஏதோ ஒரு ஸ்காலர்ஷிப் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ தருவோம் மறு மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அந்த இது வச்சுருந்தா. ஸோ அதை பார்த்துக்கோங்க, அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதில் வந்தால் இங்கே இதுதான் ரொம்ப முக்கியம், ட்ரைனிங். The selected candidates for the 3 services, Army, Navy, Air Force, are given preliminary training, both academic and
physical for a period of 3 years at the National Defense Academy, which is an inter-service institution. The training during the first 2.5 years is common to the cadets of three wings. All the cadets on passing out will be awarded degrees from Jawaharlal Nehru University, Delhi as under என்னென்னு பார்த்துக்கோங்க. ஆர்மி கேடட்ஸ்னா பிஎஸ்சி இல்லை பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் இல்லைனா பிஏ. அதே நேவல் கேடட்ஸ்னா பிடெக் டிகிரின்னு கொடுப்பாங்க. ஏர்ஃபோர்ஸ் கேடட்ஸ்னா பிடெக் டிகிரி இல்லைனா பிஎஸ்சி இல்லைனா பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு அவார்டட் டிகிரிஸ் ஃப்ரம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுத்துருவாங்க. இதை முடிச்சுட்டு இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, the selected candidates of the Naval Academy will be given preliminary training both academic and physical for a period of 4 years at Indian Naval Academy, எலிமலா. பிடெக் டிகிரி இது வந்து நேவலுக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னென்ன இருக்குது, ஆர்மிக்கு வந்துட்டு டேராடூன், நேவிக்கு வந்துட்டு எலிமலா, ஏர்ஃபோர்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 இடம், ஒன்று வந்துட்டு ஹைதராபாத், இன்னொன்று வந்து பெங்களூர். நான் டெக் வந்து ஹைதராபாத், அதே வந்துட்டு கிரவுண்ட் டியூட்டி டெக் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர். இதெல்லாம் வந்து ட்ரைனிங் சென்டர். நீங்கள் இந்த என்டிஏ எக்ஸாம் கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ட்ரைனிங் சென்டரில் அவங்களோட செலக்ட் நீங்கள் கொடுத்த ப்ரிஃபரன்ஸை வச்சு அவங்க கொடுப்பாங்க. ஸ்டைஃபன் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, 56,100 ரூபாய், 56,100 rupees பெர் மந்த் டூரிங் இந்த ட்ரைனிங் பீரியடில். இது வந்து அந்த ரேங்க் வைஸு அப்புறம் அலவன்ஸு அந்த மாதிரி சிடிஎஸில் பார்த்தா அதே கான்செப்ட் தான். ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 100 பேஜ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நல்லா கோத்ரூ பண்ணி இந்த 2 எக்ஸாமையும் யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோ மறக்காமல் அப்ளை பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரயில்வே நோட்டிஃபிகேஷன். ரயில்வே நோட்டிஃபிகேஷனில் என்ன வந்திருக்குன்னா, போஸ்ட் டேட் 22/12/2021 வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் 21 போஸ்ட்டுக்கு ரெக்ரூட் பண்ண நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 10th 12th கிளாஸ் ஐடிஐ. அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா 3/2021. லாஸ்ட் டேட் வந்து 20/1/2022. நீங்கள் லிங்க் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டேட்டு எல்லாமே இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே என்னென்ன கேம்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அத்லெட்டிக்ஸ், கிராஸ் கவுண்ட்ரி, வெயிட் லிஃப்டிங் மேல், வாலிபால் மேல், ஹாக்கி மேல், கிரிக்கெட் மேல், பேஸ்கெட்பால் மேல், பேட்மிட்டன் உமன், செஸ் மேன். அதில் நீங்கள் என்னென்ன பொசிஷனில் இருக்கிறவங்கலாம் அப்ளை பண்ணலாம், என்ன பே லெவலு பே கிரேட்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கோ இந்த இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களோ நல்லா கிளியராக படிச்சுட்டு இந்த ரயில்வே ஜாபுக்கும் நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணி இந்த வாய்ப்பு நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஹவு டு அப்ளை, மேக்கிங் அந்த ஃபீஸ் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா வெப்சைட் www.wcr.indianrailways.gov.in. இதுதான் அந்த வெப்சைட்டு. நீங்கள் இது உள்ளே போயிட்டு பார்த்துக்கலாம். வேறு என்ன சொல்கிறது, இதில் இந்த ஃபோட்டோ சைஸு, சிக்னேச்சரு இதெல்லாம் என்னென்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்துக்கும் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ரயில்வே நோட்டிஃபிகேஷனு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒன்று ரயில்வே நோட்டிஃபிகேஷனும் இன்னும் யூபிஎஸ்சி நோட்டிஃபிகேஷனும் பார்த்துருக்குறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். விஷிங் யூ ஆல் த வெரி பெஸ்ட். நன்றி, வணக்கம்.